ஹாய் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம் பேக் டு மை சேனல். நம்ம இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோன்னா, டிஷ்வாஷர் அதாவது பாத்திரம் கழுவக்கூடிய மிஷின் எப்படி ஒர்க் ஆகுதுன்னு பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். மெயினாக செக் பண்ணுறதுக்கு நான் என்ன பண்ணேன்னா, பால் காய்ச்சி முடித்த பாத்திரத்தை எடுத்திருக்கேன். அதுதான் நம்ம சும்மா வாஷ் பண்ணாலே போகாது. சரி, ஓகே, அதை எடுத்து ட்ரை பண்ணி பார்க்கலான்னு அதை எடுத்திருக்கேன். நார்மலாக வைக்கிற பாத்திரத்தை விட இந்த மாதிரி பாத்திரத்தை ட்ரையல் வச்சா அவங்களுக்கு ஈஸியாக புரியும். அப்போ தான் கரெக்டாக இந்த மாதிரி இருக்கக்கூடிய பாத்திரத்தை அது வாஷ் பண்ணுதா இல்லையான்னு கரெக்டாக செக் பண்ணலான்னு வச்சேன். அம்மா முன்னாடி வைக்கும்போதெல்லாம் சும்மா தண்ணியில் அலசிட்டு தான் வைப்பாங்க. ஆனால் அந்த மாதிரிலாம் வைக்கண்டாம், ஜஸ்ட்டு வேஸ்ட்டு மட்டும் எடுத்துகிட்டு உள்ளே வச்சாலே போதும். நான் சொன்ன அப்புறம் தான் அவங்க வாஷ் பண்ணி வைக்க மாட்டாங்க, ஜஸ்ட்டு வேஸ்ட்டு மட்டும் எடுத்துகிட்டு உள்ளே வச்சுருவாங்க. யாராவது டிஷ்வாஷர் வாங்கணும்னு நினச்சிங்கன்னா 2 ட்ரே உள்ளது வாங்குங்க, 1 ட்ரே உள்ளது வாங்காதீங்க. ஒரு ட்ரேயில் கொஞ்சம் தான் பாத்திரம் வைக்க முடியும். இப்போ 2 ட்ரே உள்ளது இந்த மாதிரி நீங்கள் வாங்கினீங்கன்னா ஃபுல்லாக நிறைய பாத்திரம் வச்சிடலாம். அவங்க செட் பண்ணி வச்சுருக்க மாதிரி கப்பு தனியாக, பிளேட்டு தனியாக அந்த மாதிரிலாம் செட் பண்ணி வச்சா நிறைய வைக்க முடியாது. அங்கே இங்கேன்னு நம்ம வச்சா தான் நிறைய பாத்திரம் வைக்க முடியும். இப்போ நான் காமிக்கக்கூடிய பிளேஸில் தான் ஓப்பன் பண்ணிவிட்டு சால்ட்டு போடக்கூடியது, அதாவது உப்பு போடக்கூடியது. நம்ம நார்மலாக வீட்டில் யூஸ் பண்ணக்கூடிய உப்பு இல்லை, இதுக்குன்னு தனியாக உப்பு உண்டு. அப்புறம் இதில் என்னென்னா லிக்யூட் ஊற்றி வைக்கக்கூடியது. அப்புறம் இன்னொரு பிளேஸில் பொடி போட்டுற வேண்டியதான். அதுவும் நிறைய பொடி போடக்கூடாது. 1 டேபிள் ஸ்பூனில் ஒரு 3/4 டேபிள் ஸ்பூன் போட்டாலே போதும். நீங்கள் 1 டேபிள் ஸ்பூன் மேலே போட்டிங்கன்னா அதில் பாத்திரத்துலேயே பொடி நல்லா பிடிச்சி ஒரு மாதிரி ஒயிட் கலரில் இருக்கும். இந்த பொடி 1 கிலோ இருக்கும், 1 வருஷம் ஆனாலும் தீராது, அவ்வளோத்துக்கு நிறைய இருக்குது. உப்பும் லிக்யூடாக நான் போடலைன்னு நினைப்பீங்க, அது ஸ்டார்டிங்லேயே ஃபுல்லாக தட்டிடுவாங்க. இந்த பொடி மட்டும்தான் நம்ம எப்போ யூஸ் பண்ணுவோமோ அப்போ 1 டேபிள் ஸ்பூனுக்கு கொஞ்சம் கம்மியாக போட்டால் போதும். இனி க்ளோஸ் பண்ணிவிட்டு ஸ்டார்ட் பட்டன் நீங்கள் ப்ரெஸ் பண்ணாலே போதும். அதுலேயே நிறைய ஆப்ஷன் வரும். P4 செட் பண்ணிவிட்டு ஸ்டார்ட் பட்டனை ப்ரெஸ் பண்ணாலே போதும். நீங்கள் ஸ்டார்ட் பட்டனை ப்ரெஸ் பண்ணாலே அதில் டைமிங் அதில் காமிக்கும், கரெக்டாக 1:30 மணிக்கூர்னு. வீட்டில் டெய்லி போட மாட்டாங்க, 2 நாளைக்கு ஒருக்கா தான் போடுவாங்க. 1:30 மணிக்கூரே போதும். 1:30 மணிக்கூர் வச்சுருக்குன்னு பார்ப்பீங்க, இது ஸ்டார்டிங்கே 1:30 மணிக்கூர்லேருந்து தான் இருக்குது. 1:30 மணிக்கூர் அப்புறம் நான் ஓப்பன் பண்ணி காமிக்கிறேன், பாருங்கள். இப்போ அந்த பால் காய்ச்சின பாத்திரத்தை எடுக்கிறேன், நீங்கள் பாருங்கள் எப்படி இருக்குன்னு. இந்த மாதிரி உள்ள பாத்திரத்தெல்லாம் நம்ம ஹார்டாக தேய்ச்சா தான் போகும். ஆனால் இதை பாருங்கள் எந்த மாதிரி அதை க்ளீன் பண்ணியிருக்கேன்னு. இது மெயினாக எப்படி அழுக்கு போகுதுன்னு பார்த்தீங்கன்னா, இது ஹாட் வாட்டர் யூஸ் பண்ணி தான் பாத்திரம் வாஷ் பண்ணோம். இது வைக்கும்போது எப்படி இருந்து இப்போ பார்க்கும்போது எவ்வளோ நல்லா இருக்குன்னு பாருங்கள். 1 டேபிள் ஸ்பூனுக்கு கம்மியாக தான் பொடி போடணும், அப்போ தான் பாத்திரத்தில் பொடி பிடிக்காமல் இருக்கும். பாத்திரத்தில் ஷைனிங் எப்படி வருதுன்னு பார்த்தீங்கன்னா, லிக்யூட் நம்ம ஆட் பண்ணியிருக்கனால ஷைனிங்காக இருக்கும் பாத்திரம்லாம். முன்னாடியெல்லாம் நான் யோசிச்சிருக்கேன், நம்ம கையை வச்சு நம்ம பாத்திரம் வாஷ் பண்ணாலே சில நேரம் அழுக்கெல்லாம் போகாதுன்னு. ஆனால் இந்த மிஷினில் மட்டும் எப்படி போகும்னு நினைப்பேன், அதெல்லாம் போகாது சும்மா நினைப்பேன். ஆனால் வாங்கின அப்புறம் தான் தெரிஞ்சு எவ்வளோ நீட்டாக கழுவிருக்குன்னு. அதனால நீங்கள் யாராவது இந்த பாத்திரம் மிஷின் வாஷ் பண்ணாத, அழுக்கெல்லாம் போகாது அப்படின்னு நினச்சிங்கன்னா கண்டிப்பாக இல்லவே இல்லை, அழுக்கு எல்லாமே போயிடும், அழகாக வாஷ் பண்ணி தந்துடும். யாருக்காவது வாங்கணும்னு நினச்சிங்கன்னா கண்டிப்பாக வாங்குங்க, ரொம்ப யூஸ் ஆகும். கரண்டெல்லாம் ரொம்ப இழுக்கும் அந்த மாதிரியெல்லாம் நிறைய பேர் சொல்லியிருக்காங்க. அந்த மாதிரியும் இல்லை, நம்ம வாஷிங் மிஷின் டெய்லி வீட்டில் போட மாதிரி தான், ஒரு டைம் போட மாதிரி தான் இதுக்கும் செலவாகும். அந்த அளவுக்கு ரொம்ப ஒன்றும் இல்லை. என்கிட்ட கேட்டால் இது பெஸ்ட்டு தான் சொல்லுவேன். ஏன்னா நம்ம எவ்வளோ தான் பாத்திரம் வாஷ் பண்ணி வச்சாலுமே கொஞ்ச நேரத்தில் எங்கேருந்து தான் பாத்திரம் வரும் தெரியாது, அந்த அளவுக்கு பாத்திரம் வந்துடும் வாஷ் பண்ணுறதுக்கு. அதனால் இந்த மாதிரி நீங்கள் வாங்கி வச்சிட்டிங்கன்னா ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அப்புறம் இதில் 2 ஃபேன் டைப்பில் கொடுத்துருப்பாங்க. இது எதில் இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, மேலே ட்ரேலையும் கீழே ட்ரேலையும் இருக்கும். நீங்கள் பாத்திரம் வைக்கும்போது அந்த ஃபேனில் தட்டுப்படாமல் வைக்கணும். இந்த ஃபேன் 2ம் ஃபுல்லாக சுற்றி தான் எல்லா பாத்திரத்துக்கும் தண்ணி போகிற மாதிரி இருக்கும். இதோட மெயின் ட்ராபேக் என்னென்னா, லைட் வெயிட்டான பிளாஸ்டிக் பாக்ஸ் அந்த மாதிரியெல்லாம் இருக்கும்ல, அதுவும் வைக்கக்கூடாது. அதுக்கப்புறம் அலுமினியம் டைப்பில் உள்ள பாத்திரமும் வைக்கக்கூடாது. ஏன்னா அது ஹாட் வாட்டர் யூஸ் பண்ணி வாஷ் பண்ணுறனால அந்த மாதிரி வைக்கக்கூடாதுன்னு சொல்லுவாங்க. யாராவது டிஷ்வாஷர் வாங்கணும்னு நினச்சிங்கன்னா கண்டிப்பாக வாங்குங்க. எப்படி இருக்குமோ, வாஷ் பண்ணுமா தெரியாது அந்த மாதிரிலாம் நினைக்காதீங்க, கண்டிப்பாக யூஸ் ஆகும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள் அண்ட் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். தேங்க்யூ.